சில் கிளைமேட்டுக்கு ஏத்த ஒரு மட்டன் சூப். கோல்டு, காஃப், பாடி பெயின் எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட் ரெமெடி இந்த மட்டன் சூப். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா நம்ம? இதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொல்லிமலையிலேருந்து வாங்கிட்டு வந்த சீக்ரெட் இன்கிரீடியன்ட் வந்து கொல்லிமலை சூப்பு பொடி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அரிசி கழுவி வச்ச தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் மட்டன் போட்டுக்கோங்க. அதன் கூட கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா ஸ்டீம் போட்டு இறக்கிக்கோங்க. ஸ்டீம் போட்டு திறந்தீங்கன்னா சுவையான மட்டன் சூப்பு வந்து ரெடி. ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க.